இருக்குடா இது சுட்டு வண்டி அது சுட்டு வண்டி அது லாக் ஆகிட்டு ஐயா இல்லைங்களா அந்த வண்டி இல்லைங்களா கம்பெனியில் எதுவும் இல்லைங்களா அவர் வந்து ஒரு தடவை இதை பார்க்கறதுக்கு உங்களை நேரில் வந்து இங்கே ஜிஎஸ்டியில் அந்த வண்டி உடஞ்சிருக்கா எடுக்கிறியாப்பா இது லாக் ஆகிட்டுதுப்பா வண்டி எப்படி ஓடிக்குதா இன்னொரு ஆள் வேணும் சார் கூட இன்னொரு ஆள் நீ டெமோ பண்ணிருந்தா வாயில சொல்லு அப்படியே எடுப்பா அதை கால் எடுப்பா பெரிய வண்டி கேடிஎம் ஏதோ ஒரு வண்டி R15 போச்சு பண்ணு ராஜேஷ் நீ கூட இரு நீ தலை பாப்பா சார் கொஞ்சம் இருங்க சார் இல்லை வண்டிட்டால் திருப்பி ஒரு கையில முடிச்சாங்க அப்புறம் இது சரி இது எப்படி ஸ்டார்ட் பண்றது இந்த இடத்துல வந்து போய் இந்த இடத்துல வந்து கட் பண்ணு செய்யு இந்த இடத்துல பெண்ட் வந்து மேலே வந்துடும் சார் இது ஆயிடுச்சு பெண்ட் ஆயிடுச்சு சார் இது அவன் ஹேண்ட்லாக் வந்து ரிலீஸ் ஆகி ஃப்ரீ ஆகிடுச்சு சார் சரி அப்புறம் நேரம் வந்து ஒரு வயர் எடு எடுங்க சார் விட்டு போறீங்க சார் இது பிடிங்க சார் இல்லை இல்லை அங்கே கட்டிங் இது திருப்பி இந்த கீக்கு நேராக வர வயர் இந்த இதை கட் பண்ணிட்டு சார் இதை முறுக்கிட்டா ஸ்டார்ட் ஆகுது எதை கட் பண்ணணும் 1.5 லட்சம் ரூபா சொத்து ஒரு உதையில வீணா போகுதுடா கட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுப்பா எங்க ஸ்டார்ட் ஆகுது வெரி குட்ரா ரைட் ஓகே வச்சுக்கப்பா